ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சமையல் புதிது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு இதை ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாம், இல்லை நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னராகவும் எடுத்துக்கலாங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் இதை சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தி கூட. நீங்களும் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோவை பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு 2 பூவம் வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இதை தோலை நீக்கிட்டு மிக்ஸி ஜாரில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு பூவம் பழம் கிடையாது, எந்த வாழைப்பழத்தில் வேணாலும் செய்யலாங்க. பெரிய சைஸ் பழமாக இருந்தால் 1 சேர்த்துக்குங்க. இப்போ வாழைப்பழம் சேர்த்ததுக்கு அப்புறம் இதில் 1 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு சேர்த்ததுக்கப்புறம் இதில் 1/4 கப் சர்க்கரை சேர்க்கலாங்க. நான் வெள்ளை சர்க்கரை தான் சேர்க்குறேன். உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை பிடிக்கலைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை கருப்பட்டி வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம வாழைப்பழம் சேர்த்ததுனால சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா போதுங்க. 1/4 கப் சர்க்கரை சேர்த்து 2 ஏலக்காய் வாசனைக்கு சேர்த்து 1 சிட்டிகை அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை பல்ஸ் மோடில் விட்டு அரைச்சிட்டு வரலாம். இதில் கொஞ்சமாக ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரலாம். அரைச்சிட்டு வந்த மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது கெட்டியாக இருக்க பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் அலசிட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நான் தோசையாக ஊற்றி எடுக்க போகிறேன். அதனால தண்ணி கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு சேர்த்து கலக்கியிருக்கேன். ஒருவேளை நீங்கள் எண்ணெயில் பொரித்து எடுக்கிற மாதிரியா இருந்தால் ஃபஸ்ட்டு திக்காக இருந்துச்சு பார்த்தீங்களா, 1/2 கப் தண்ணி சேர்த்து அதே அளவில் தண்ணி சேர்க்காம நல்லா திக்காக எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக சேர்த்து எண்ணெயில் பொரிச்சிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். இப்போ நான் தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் நட்ஸு சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ ஒரு தாளிப்பு கரண்டில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாம் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். திராட்சையும் சேர்த்துருக்கேன், உலர் திராட்சை. இது எல்லாத்தையும் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா செவந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த நெய்யோடு நம்ம நட்ஸை மாவில் சேர்த்துக்கலாங்க. மாவில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்க இந்த ஸ்நாக்ஸை சாப்பிடும்போது வாயில் அங்கங்கே கடிப்படும் போது நல்ல சுவையாக இருக்குங்க. இப்போ கலந்ததுக்கப்புறம் ஒரு தோசைக்கல்லை சூடுபடுத்தி வச்சுருக்கேன். கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி இப்போ ஒரு கரண்டி எடுத்து மாவை குட்டியாக ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான் இந்த மாதிரி குட்டியாக ஊற்றி கொடுங்க. இப்போ ஒரு சைடு வெந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டு அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு சுற்றிரும் நெய் சேர்த்துக்குங்க. இப்போ 2 சைடு நல்லா செவந்ததும் நம்ம எடுத்துடலாங்க. இப்போ இதே மாதிரி மீத இருக்க மாவுகளையும் நம்ம இதே மாதிரி குட்டி பன் தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ ஊற்றினதுக்கப்புறம் சுற்றிரும் நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் இந்த ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப முழுக்க ஹெல்த்தியான பொருள் தாங்க சேர்த்துருக்கோம். நான் வெள்ளை சுகர் சேர்த்துருக்கேன். வெள்ளை சுகருக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்குங்க. இன்னும் சுவை அதிகமாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக அதை செய்து பாருங்கள். காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், டின்னராகவும் எடுத்துக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும், நல்லா சாஃப்டாக பண்ணு மாதிரி இருக்குங்க. நீங்களும் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம். தேங்க்யூ.